முருகா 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 நான் பாஸ் ஆகணும் நான் பாஸ் ஆகணும் நான் பாஸ் ஆகணும் நான் பாஸ் ஆகணும் ஸ்வாஹா. தமிழில் பாஸ் ஆகணும், இங்கிலீஷில் பாஸ் ஆகணும், மேக்ஸில் பாஸ் ஆகணும். ஒன்றுமே இதில் இருந்தாலும் பாஸ் பண்ணி விட்ரு ஸ்வாஹா. ஒரு எக்ஸாமில் லீவ் போட்டேன் இருந்தாலும் பாஸ் பண்ணி விட்ரு ஸ்வாஹா. பல நாள் ஸ்கூலுக்கு போகாது என்ன பாவ மன்னிப்பு கொடுத்து பாஸ் பண்ணி விட்ரு ஸ்வாஹா. டேய் என்ன பண்ணிங்கிற? இப்போ ரிசல்ட் வரப்போகுது அதனால் பாஸ் ஆகணும்னு வேணுங்கிறேன். ரிசல்ட் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் சாமி வேணுங்கிற? ரிசல்ட் வந்துச்சா? என்ன சொல்கிறா? என்ன மார்க்குன்னு தெரியலையே. பாஸா ஃபெயிலா? என்னாச்சுப்பா என்னாச்சு? பாஸா ஃபெயிலா சொல்கிறா? கேட்குறல்ல சொல்கிறா? ஏன் அமைதியாக இருக்க? டேய் சொல்கிறான்றல்ல, ஏன்டா அப்படி இருக்க? ஏதாவது ஒன்று சொல்லு. டேய் பாஸா ஃபெயிலா? டேய் சொல்லுங்கிறல்ல, சொல்கிறா? அது பா நான் பாஸ் ஆயிட்டேன்ப்பா. பாஸ் ஆயிட்டேன்ப்பா. இன்னும் ஒருக்காப்பா. நான் பாஸ் ஆயிட்டேன்ப்பா. இன்னும் ஒருக்கா. நான் பாஸ் ஆயிட்டேன்ப்பா. இன்னும் ஒருக்கா. மறுபடியும் நான் பாஸ் ஆயிட்டேன்ப்பா. இன்னும் ஒருக்கா. மூதேவி எத்தனை தடவை சொல்றது நான் பாஸ் ஆயிட்டேன்ப்பா.